சேகர பயில அனுப்பணும் எங்க போனானே தெரியல. யாரா எங்க படுத்துருக்கோம்? ஏய் யாரா அது? என்ன ஒரு காரண்டாங்க வந்து படுத்துருக்கோம்? ஏய் தம்பி தம்பி கத்துற காது புண்டியா கேட்கல அவனுக்கு? ஏன் கேக்குது? என்ன ஒண்ணுப்பா மச்சான்? எது மச்சான் புண்டாமனா? ஏந்திரி என்ன திமிரு புண்டில அவனுக்கா? ஏந்திரா இல்ல இது என்ன வாவர புண்டியா? அடங்க புண்டில அவனுக்கு ஆடவர புண்டியா? அம்மா அண்ணா கல்லிக்கு போனா அண்ணா யானை இந்த மாதிரி கோபற நான் என்ன சீரியஸ் சொல்லிட்டேனா இப்ப? அதான் வெளியூர் பையனுங்க படுக்க விட்டா இந்த மாதிரி பேசணி ஒரு என்ன சும்மா சும்மா கோபடான புண்டனாயா இல்ல அப்புறம் என்னன்னா அப்புறம் சோத்த திங்கிறியா நீ இல்ல தீய திங்கிறா சும்மா கட்டணும் துண்டு துண்டு எடுத்துறேன்